வெல்கம் டு திஸ் ஜேஜே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தமிழும் டேரக்டர்னு பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் வேஸ்ட் நான் பண்ண விரும்பலை. ஸோ இந்த வீடியோ 2 நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷம் போகும். ஸோ ஃபுல்லாக போகிற முடி தாழ்மொழி கேட்டி கொள்கிறேன். வேறு பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைபர் ரேட் 52 இருக்குது. ஸோ நீங்கள் 30 மட்டும் ஆக்கி விட்டிங்கன்னா ஸ்பெஷல் வீடியோ வந்துடும். அது வேறு ஸ்பெஷலான வீடியோ. ஸோ இந்த மெயினான விஷயத்தை பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்னடா இப்போ பண்ண போகிறேன் என்னது ஐச்சோ ஒல்லுறேனே. ஸோ லேசாக மச்சுக்கோங்க ஐஸ், ஓகேவா? ஸோ ஆமாம் 100 சப்ஸ்கிரைப் வந்தால் பிறகு பார்த்திங்கன்னா ஃபுல் என்டர்டைன்மெண்ட்ஸ் விடுதுங்க ஐஸ் பார்க்க வரும். ஸோ கேமோட வீடியோஸ் கொஞ்சம் வரதான் செய்யும். வேறு இந்த எக்ஸாம்பிள் குக்கிங் வீடியோஸ் அது மாதிரி தான் வரும். ஸோ அந்த ஒரு க்ளூ தான் பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி வரும் எப்படிலாம் வராதுங்கிறது நான் இந்த ஸ்பெஷல் வீடியோ தான் சொல்கிறேன். ஸோ இட்ஸ் சஸ்பென்ஸ், ஓகே? நான் எடுக்கவே இல்லை. எடுத்தால் நான் இப்போ சேவ் பண்ணி எடிட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்டர் கொடுத்து தான் பார்த்திங்கன்னா நான் இப்போ பண்ண போகிறேன், ஓகேவா? ஸோ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இப்போ பண்ண போகிறது 100 சப்ஸ்கிரைப் மட்டும் கொண்டுட்டு வந்தீங்கன்னா நான் கேம் ப்ளே வேறு இந்த என்னது இன்னொரு கேம்ஸ்லாம் நான் பிசி கேம்ஸில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறுத்திடும், ஓகேவா? ஸோ நீங்கள் அன்சப்ஸ்கிரைபர் ரேட் 30 வந்தால் அது வேறு ஸ்பெஷலான வீடியோ. ஸோ ஸ்பெஷலான வீடியோ எப்போவுமே சஸ்மஸாக தான் ஒளிர்றேன்னு. ஸோ மன்னிச்சுக்கோங்க கைஸ், பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக பேசுகிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒளிர் கொண்டிருக்கிறேன். ஸோ பொறுமையாக பேசணும், சப்ஸ்கிரைப் கிட்ட தானே பேசுகிறோம், ஓகே கைஸ்? பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் ரேட் 30 கொண்டு வந்தீங்கன்னா ஸ்பெஷல் வீடியோ விடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைப் கொண்டு வந்தீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் வேறு குக்கிங் வீடியோஸ்லாம் வரும். ஸோ அந்த வீடியோக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 விட்டு பார்த்தீங்கன்னா நல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து வைக்கல, ஸோ ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பார்க்க பிடிக்கலாம்னு பரவாயில்ல, பிடிச்சிட்டாலும் பரவாயில்ல. ஸோ வயசாச்சு கேட்டு போங்க, ஓகே? ஸோ கேட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கேம் ஆடி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் கெயின் பண்ணியிருக்கேன். நம்மளை ஆல் இன் ஒன், என்னது ஆல் இன் ஒன். ஸோ நான் டைட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜேஜே தான் நான் வைக்க போகிறேன். ஸோ ஜேஜேனா அதுக்கும் பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைப் வந்தால் தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஸோ 100லாம் அது ரொம்ப கம்மி இல்லை கை. ஸோ நீங்கள் 150 இல்லாட்டி 190 கூட கம்மி தாங்க. ஸோ ஒரு 200 மட்டும் தட்டுட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஜேஜோட ஃபுல் ஃபார்ம் நான் சொல்லிடுவேன். வேறு பார்த்தீங்கன்னா 100Kல பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் ஸ்டோரிஸ்லாம் நான் சொல்லுவேன், ஓகேவா? ஸோ இந்த எதுக்கு நீ ஜேஜே வச்சிருக்கேன் ஃபுல் ஸ்டோரிஸோடு வரும். ஸோ இப்படி நான் ஓகே கேம் பிளேயோட தான் வராது, பார்த்தீங்கன்னா ஒரு ஆனிமேஷனோட தான் பார்த்தீங்கன்னா வரும், ஓகேவா? ஆனிமேஷன் இந்த 3D அனிமேஷனோட தான் வரும். எப்படி இந்த மூவி கிரியேட் பண்ணுறோமோ அது மாதிரி தான் வரும், ஓகேவா? ஸோ மூவியோட கொஞ்சம் மொக்கையாக தான் வரும். ஸோ பெரிய இந்த தளபதியுடைய படம் மாதிரி நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஸோ நார்மலாக தான் வரும், ஓகேவா? ஸோ நார்மலாக தான் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா நீ சட்டு போட்டு இப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாக இருக்கும். ஸோ கைஸ் 2 நிமிஷம்னு சொல்லிட்டு இப்படி இல்லைன்னு இழுக்கிறீடான்னு கேட்டிங்கன்னா நான் டைமாக பார்த்தீங்கன்னா பார்க்காம சொல்லிவிட்டேன். ஸோ 4 நிமிஷம் இந்த வீடியோ அவ்வளோதான், ஓகே? ஸோ நான் நிப்பாட்டிடுவேன். 4 நிமிஷம் இல்லை அது கம்மியாக தான் போகும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். 100 இப்போவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ண மாதிரி ஷேர் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஸோ நான் உங்கள் வாக்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக, ஓகே? ஸோ கண்டிப்பாக நான் நேரம் வைத்துவேன். ஸோ பாய் காய்ஸ், பாய். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். ஷேர் முக்கியம் பிபிகளே. பாய்.